Welcome to sasmithatalks. Hi friends. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைக்கு சளி இருமல் குணப்படுத்துவதற்கு ஒரு எளிமையான ஹோம் ரெமெடியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: தூதுவளை 3 இலை, வெற்றிலை 1, துளசி 5 இலை, மிளகு 5, சீரகம் 1/2 ஸ்பூன், பூண்டு 1 பல். செய்முறை: ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் 1 கப் தண்ணீரை ஊற்றிட்டு வெற்றிலையை நல்லா சின்னதாக பிச்சு போடுங்க. அதுபோல் தூது இலையையும் போடுங்க. துளசி இலையை கை விரலால் நல்லா நசுக்கி போடுங்க. இதெல்லாம் நல்லா கொதிச்சு வர நேரத்தில் மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் ஒன்றாக மசிச்சு சேர்த்துக்கங்க. அப்புறம் 15 நிமிஷம் தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அப்புறம் தண்ணியை ஆற வச்சு வடிகட்டி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது 6 முதல் 12 மாத குழந்தைகளுக்கு 3 பாலடியாக கொடுக்கலாம். காலையில் 3 நாளைக்கு கொடுத்து வந்தால் சளி சீக்கிரமாக சரியாயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் பார்க்க சஸ்மிதாடாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.